தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேலைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் நம்மளுடைய தேசத்திலே அரசாங்கத்தின் மூலமாக அநேக வளர்ச்சி திட்டங்கள் செயல்முறைப்படுத்தப்படும்படியாய் நாம் ஜெபிக்க போகிறோம். அநேக வளர்ச்சி திட்டங்கள் உருவாக்கப்படுவது மெய்தான். ஆனால் அவைகள் செயல்முறைப்படுத்தப்படாதபடிக்கு, மக்களிடையே அந்த வளர்ச்சி திட்டங்கள் சென்றடைய முடியாதபடிக்கு இடையிலே இடைத்தரகர் மூலமாக அவைகள் பறிக்கப்படுகிறது. சரியான அரசியல்வாதிகள் இல்லாததினால் அந்த திட்டங்கள் முடக்கிவிடப்பட்டு அந்த திட்டங்கள் செயலற்று போய் இன்றைக்கு காணப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைய நாளில் கர்த்தர் இந்த சூழ்நிலையை நம்மளுடைய தேசத்தை விட்டு அகற்றும்படியாய் நாம் ஜெபிக்க போகிறோம். நம்முடைய தேசம் பறந்து விரிந்த தேசம், அதிக ஜனத்தொகைகளை கொண்ட தேசம். அது மாத்திரமல்ல, நம்முடைய தேசத்திலே அதிக அறிவுள்ள மக்கள் இருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, நம்முடைய தேசம் அதிக வளங்களை பெற்ற தேசம். இந்த தேசத்தை நாம் சரியான முறையிலே அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள் பயன்படுத்தினால், அரசாங்கத்திலே உள்ளவர்கள் பயன்படுத்தினால் நம்மளுடைய தேசம் ஒரு சிறந்த தேசமாய், முன்னேற்றமடைந்த தேசமாய் காணப்படும். ஆனால் அவைகளை செய்யாதபடிக்கு அநேக அரசியல்வாதிகளோ அரசு ஊழியர்களோ சுயநலமாக செயல்படுகிறபடினால் இன்றைய நாட்களில் ஏழைகள் ஏழைகளாகவே இருக்கிறார்கள், பணக்காரர்கள் பணக்காரர்களாகவே இருக்கிறார்கள். இந்த சூழ்நிலை நம்முடைய தேசத்தை விட்டு மாறும்படியா இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிக்க போகிறோம். எல்லா திட்டங்களும் யோசேப்பு எப்படி அந்த எகிப்திலே திட்டங்களை போட்டு அதை செயல்படுத்தினதனால் அன்றைய நாட்களில் எகிப்து தேசம் பஞ்சத்துக்கு கர்த்தர் விலைக்கு பாதுகாத்து கொண்டார். அதே போல நம்மளுடைய தேசத்திலும் யோசேப்பை போன்ற அதிகாரிகள் இருக்கும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்க தேசத்துல எத்தனையோ ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், வளர்ச்சி திட்டங்கள் உருவாக்கப்படுகிறது. ஆனால் அது செயல்முறைப்படுத்தப்படாதபடிக்கு அது முடங்கி கிடக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். இன்றைய நாளில் கர்த்தர் இறங்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, உண்மையற்ற அரசியல்வாதிகளினாலே, உண்மையற்ற அரசு ஊழியர்களினாலே இன்றைய நாட்களில் இப்படிப்பட்ட வளர்ச்சி திட்டங்கள் செயல்முறைப்படுத்தப்படாதபடிக்கு ஆண்டவரே அவைகள் ஆண்டவரே படுத்து தூங்கி கொண்டு இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆவியானவரே, எங்க தேசத்துக்காக நீங்க மனம் இறங்குங்க. யோசேப்பை போல உண்மையுள்ள ஆண்டவரே அரசு ஊழியர்கள் எழும்பத்தக்கதாய், தானியேலை போல உண்மையுள்ளவர்கள் செயல்முறையிலே இருக்கத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, எங்க தேசமானது ஆண்டவரே அப்பா உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. உண்மையும் நேர்மையுமான தேசமாய் இருக்கும் பொழுது ஆண்டவரே வளர்ச்சி திட்டங்கள் உருவாக்கப்படுகிற வளர்ச்சி திட்டங்கள் அது சரியாய் ஆண்டவரே அமைக்கப்பட்டு அது செயல்முறைப்படுத்தப்படும். அப்பொழுது ஏழைகளுடைய வாழ்வாதாரம் உயர்த்தப்படும் ஆண்டவரே. அநேக எளிய மக்களுடைய வாழ்வாதாரங்கள் உயர்த்தப்பட்டு எங்க தேசம் ஒரு முன்னேற்றம் அடைந்த தேசமாய் இருக்கும். இன்றைய நாளில் கர்த்தர் அந்த நல்ல கிருபையை எங்க தேசத்தின் மேல ஊற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்க தேசத்துல உருவாக்கப்படுகிற வளர்ச்சி திட்டங்கள் எல்லாம் ஆண்டவரே இனி வருகிற நாட்களில் உண்மையாய் அது செயல்முறைப்படுத்தப்பட, உண்மையான ஊழியர்கள், உண்மையான அரசியல்வாதிகள், உண்மையான திட்டங்கள் செயல்முறைப்படுத்தப்பட்டு ஆண்டவரே ஜனங்கள் ஆண்டவரே வாழ்வாதாரங்கள் உயர்த்தப்பட்டு அவர்கள் ஆசீர்வாதமாய் இருக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. அந்த நல்ல கிருபையை கர்த்தர் அருளி செய்கிறீங்கப்பா, அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.